எல்லாம் விட்டுட்டு போக உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? இங்க பாரு ரேவதி, நான் மனசார சொல்றேன், உன் ஹஸ்பண்ட் ராஜா ரொம்ப நல்லவரு. உன் மனச கொஞ்சம் மாத்திக்கிட்டு அவர் கூட நல்லா வாழலாம்ல. அதெல்லாம் விட்டுட்டு இப்படி தனியா வெளிநாடு போறதெல்லாம் சரியில்லை. அம்மாக்கும் அப்பாக்கும் இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சதுன்னா ரொம்ப அப்செட் ஆயிடுவாங்க. இத பாரு, இப்ப உனக்கு கிடைச்ச நல்ல வாழ்க்கையை மிஸ் பண்ணிட்டு பின்னாடி வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்ல. இப்ப கூட ஒண்ணு கேட்டு போல, உன் ஃபிளைட்ட கேன்சல் பண்ணிட்டு சைலண்டா வீட்டுக்கு வந்துரு. உன் புருஷனோட சந்தோஷமா வாழ்க்கையை வாழு. இங்க பாரு ரேவதி, அம்மா உனக்கு ஒரு நல்லவனை தான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப வாச்சும் அதை புரிஞ்சுக்கிட்டு ஒரு நல்ல முடிவா எடு. நான் போனை வைக்கிறேன்.